என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, நம்ம பொதுவாகவே தண்ணி நம்ம பாதங்கள்லையோ இல்லை நம்ம விரல்கள்லையோ படும்போது என்ன ஆகும்னா, நம்ம விரல்கள்லையோ இல்லை பாதங்கள்லையோ சின்னதாக சுருக்கங்கள் விழும். இந்த சுருக்கங்கள் எதனால் ஏற்படுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ சின்ன வயசில் நான் குளிச்சிருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட கைகளில் சின்ன சின்னதாக சுருக்கங்கள் வரும். அப்போ அந்த 90s கிட்ஸாக இருக்கிற எனக்கு தாங்க தெரியும் அதோட கஷ்டம் என்னென்னு. எங்கள் அம்மா கிட்ட ஓடி போய் என் கையில் சுருக்கமாக வருது அப்படின்னா, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி பட்டால் இந்த மாதிரி சுருக்கமாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் கூட இது வரைக்கும் அப்படி தாங்க நம்பிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா தான் இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஸோ என்ன விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப நேரமாக கப்பில் தண்ணியில் வச்சுட்ருக்கேன். ஸோ இன்னும் சுருக்கங்கள் விழலை. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட உடம்பு ஃபுல்லுமே கண்ட்ரோல் பண்ணுறது நர்வஸ் சிஸ்டம் தான். ஸோ இந்த நர்வஸ் சிஸ்டம் நர்வஸ் சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக பிளட் வெசல்ஸ். பிளட் வெசல்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளோட உடம்புல பிளட்டை கேரி பண்ணுது. ஸோ நம்மளோட பிளட் வெசல்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்மளோட பிளட் வெசல்ஸ் உடம்புல இல்லாத பகுதிகளே கிடையாது. எல்லா இடத்துலையுமே பிளட் வெசல்ஸ் இருக்குது. குறிப்பாக நம்மளோட விரல்களில் கூட பிளட் வெசல்ஸ் இருக்குது. பிளட் வெசல்ஸ் என்ன பண்ணுதுன்னா, பிளட்டை கேரி பண்ணுது. பிளட்டை கேரி பண்ணும்போது நம்மளோட பிளட் வெசல்ஸ் எப்போவுமே ஹீட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட தண்ணீர் எப்போ நம்ம ஒரு குளிர்ந்த நீர் நம்ம கைகளில் படும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட பிளட் வெசல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, ஹீட் அது பிளட் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கிற ஹீட் கம்மியாகி பிளட் வெசல்ஸ் சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ பிளட் வெசல்ஸ் சுருங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட டாப் லேயர், நம்மளோட விரல்களில் இருக்கிற டாப் லேயர் என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்கின்னோட டாப் லேயர் என்ன ஆகுது அப்படின்னா சுருங்குது. ஸோ சுருங்கரில் அது லூஸ் ஆகுது. அதனால தான் இந்த சுருக்கங்கள் விழுது. ஸோ ஏன் உடம்போட மற்ற பகுதிகளில் இந்த சுருக்கங்கள் விரல்களில் மட்டும் வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஸோ ஏன் விழுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட உடம்புல மற்ற பகுதிகளில் இருக்கிற ஸ்கின் எல்லாமே திக்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் அதில் இருக்கிற பிளட் வெசல்ஸ் நம்மளோட தண்ணி படும்போது சுருங்கினா கூட அந்த பிளட் வெசல்ஸ் வந்து நம்மளோட ஸ்கின்னை லூஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளோட ஸ்கின் வந்து திக்காக இருக்குது. ஸோ ஆனால் நம்மளோட விரல் மற்றும் பாதங்களில் பார்த்தோன்னா நம்மளோட ஸ்கின் ரொம்பவே தின்னாக இருக்கும். ஸோ தின்னாக இருக்கிற காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட தண்ணி பட்டோன்னா நம்மளோட ஸ்கின் லூஸ் ஆகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த மாதிரி சுருக்கங்கள் நம்மளோட விரல்களில் விழுது, இல்லைன்னா ஏன் நம்ம பாதங்களில் விழுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தண்ணியில் இருக்கும்போது ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு மக் எடுக்கிறோம் குளிக்கும்போது, இல்லைனா ஒரு சோப் எடுக்கிறோம், இல்லைனா சோப் வைக்கிற ஒரு டப் எடுக்கிறோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ இவன் பாத் ப்ரஷ் இல்லைனா ஏதோ ஒரு விஷயத்தை தண்ணியில் இருக்கும்போது நம்ம எடுக்கிறோம். தண்ணியில் இருக்கும்போது நம்மளோட கை வந்து நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா, நம்மளோட தண்ணியில் இருக்கும்போது நம்மளோட கைக்கு வந்து ஒரு க்ரிப் கிடைக்காது. ஸோ நம்மளோட தண்ணியில் இருக்கும்போது நமக்கு ஒரு க்ரிப் கிடைக்கிறதுக்காக தான் இந்த சுருக்கங்கள் விழுது அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச் சொல்லியிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் பாதங்களில் ஏன் சுருக்கு விழுது அப்படின்னா, நம்ம தண்ணியில் இருக்கும்போது தண்ணியிலேருந்து ஸ்லிப்பாகி நம்ம கீழே, நம்ம இப்போ செருப்பு இல்லாமல் இருக்கும்போது கூட நம்ம பாதங்கள் கீழே ஒரு க்ரிப் கிடைக்கிறதுக்காக, ஃப்ளோரில் இருக்கும்போது ஒரு க்ரிப் கிடைக்கிறதுக்காக அந்த சுருக்கங்கள் விழுது அப்படின்னு சயின்ஸ் ஒரு ரிசர்ச் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மோர் ஆன் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Also, don't forget to subscribe to our YouTube channel.